ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃபேமிலி சமையலில் நம்ம பார்க்க போகிற டிஷ் இட்லி மஞ்சூரியன் தாங்க. அதுக்கு முன்னாடி ஃபேமிலி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 3 இட்லி எடுத்துக்கோங்க. அதை நம்ம நைஃப் வச்சு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கட் பண்ண பீசஸை எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இட்லி 65 பண்ணுறதுக்கு தேவையான திங்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் 1 கப் மைதா ஃப்ளார், சில்லி பவுடர், கார்ன்ஃப்ளவர் and salt and ginger garlic paste. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் ஃபஸ்ட்டு 1 கப் மைதா ஃப்ளார் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு 2 ஸ்பூன் ரைஸ் ஃப்ளார், நெக்ஸ்ட்டு 1 ஸ்பூன் சில்லி பவுடர் அண்ட் 1 ஸ்பூன் ஜிஞ்சர் garlic பேஸ்ட், அப்புறம் 1 ஸ்பூன் சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அங்கே கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா தண்ணியாக வரணும். நல்லா எந்த உருண்டையும் ஃபார்ம் ஆகாத மாதிரி நல்லா தண்ணியாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இட்லியை அதில் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இட்லி ஆட் பண்ணோன்னே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இட்லி மேலே எல்லாம் கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க மசாலாலாம். இப்போ நம்ம கலந்து வச்ச இந்த இட்லியை 2 மினிட்ஸுக்கு வச்சுக்கலாம். அதுக்கு மேலே போகக்கூடாது, இல்லைனா இட்லி எல்லா மசாலையும் அப்சர்வ் பண்ணி ரொம்ப சொதன்னு ஆகிடும். இப்போது ஒரு பேன் வச்சுக்கலாம். டீப் ஃப்ரை பண்ணுறதுக்காக ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லா ஆயில் நல்லா காஞ்சோன்னே இப்போ நம்ம இட்லி எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. இட்லி ஏற்கனவே வேக வச்சதுனால நம்ம ரொம்ப நேரம் இதில் கேஸில் வைக்க வேண்டாம். நல்லா மசாலா வரைக்கும் ஃப்ரை ஆகிற மாதிரி இருந்தால் போகும். அதனால் ஒரு 2 மினிட்ஸுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, எல்லா பக்கமும் இது பண்ணுற மாதிரி. 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. 2 மினிட்ஸ் ஆனோன்னே இப்போது இட்லி 65 எடுத்துடலாம். இப்போது மிச்சம் இருக்க இட்லியும் போட்டுடலாம். அதே மாதிரி ஆயிலில் அதே ப்ராசஸ் தாங்க. ஒன்றா போட்டு ஆயிலில் நல்லா வேக விடுங்க. வெந்தோடனே நம்ம எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளோட இட்லி 65 ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதை வச்சே இன்னொரு டிஷ் ரெடி ஆக போகுது. அதுக்கு தேவையான திங்ஸ் இட்லி 65, ஆனியன் அண்ட் டொமேட்டோ. இப்போது கேஸில் பேன் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேனில் 3 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 1 ஸ்பூன் சோம்புத்தூள், நெக்ஸ்ட்டு 1 ஸ்பூன் ஜீரா. இது ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு ஆயிலில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா இப்போது ஆனியன் கட் பண்ணி வச்சுருந்ததையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியனையும் க்ரீன் சில்லியும். இப்போ ஆயிலில் ஆனியனையும் க்ரீன் சில்லியும் போட்டதை
நல்லா வதக்கிக்கலாம் ஆயில்லையே. நல்லா ஆனியன் வந்து வதங்கினோடனே இப்போது டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ 1 டொமேட்டோ தாங்க சாப் பண்ணி வச்சுருந்தது, ஆட் பண்ணிக்கலாம் இப்போது. டொமேட்டோ ஆட் பண்ணோடனே நல்லா ஆனியனும் டொமேட்டோவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ரெண்டுமே ஆயிலில் மிக்ஸ் ஆகணும். இப்போ நம்ம 1 ஸ்பூன் டர்மரிக் பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 1 ஸ்பூன் சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. டர்மரிக் பவுடரும் சால்ட்டும் ஆட் பண்ணோன்னே நல்லா ஆனியனும் டொமேட்டோவும் வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கினோன்னே 1 ஸ்பூன் சில்லி பவுடரும் வந்து நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர் ஆட் பண்ணோன்னே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே இப்போது ஒரு கப்பில் ஒரு 3 ஸ்பூனுக்கு தண்ணி எடுத்து அதில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் 1 ஸ்பூன் போட்டு கலந்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த கார்ன்ஃப்ளவர் வாட்டரை தான் இதில் நான் ஆட் பண்ணுறேன். கார்ன்ஃப்ளவர் வாட்டர் ஆட் பண்ணோன்னே இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இட்லி 65யும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இட்லி 65 ஆட் பண்ணோன்னே அந்த டொமேட்டோவும் ஆனியனும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விடுங்க. இப்போது ஃபைனலாக நம்ம டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ கெச்சப் ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுடுங்க. அவ்வளோதாங்க, ஃபைனலி நம்மளோட இட்லி மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான சிம்பிளான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் இட்லி மஞ்சூரியன் இஸ் ரெடி. ஃபைனல் டச்சாக கொஞ்சமாக கொரிண்டரை அது மேலே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஃபேமிலி சமையலில் இட்லி 65 ரெடி ஆகிடுச்சு. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபேமிலி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை லைக்கும் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.